ஃபன்னி சவுண்ட்ஸ் தான் ஓகேவா. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபன்னி சவுண்ட்ஸ்னால் என்னென்னு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ நம்ம ஆர்ஜே ராக்கு ஸோ ஒரு மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த ஃபன்னி சவுண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 15 ஃபன்னி சவுண்ட்ஸ் ஓகேவா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து பேக்குக்கு பாஸ்வேர்ட் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸோ ஓகேவா. ஸோ சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டவுன்லோட் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிக்கிறேன் எந்தெந்த சவுண்ட்ஸ் இருக்குன்னு. சரி ஓகே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆள போட்டுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்ட் 2 போடலாமான்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி சில சவுண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்ட் 2ல் தரேன். ஓகே, ஸோ இதில் ஒரு 15 சவுண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ ஓகேவா. ஸோ சவுண்ட் என்னன்றதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் பாருங்கள் ஓகேவா. Enemy spotted. Nope. Oh, no, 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 no. Run. ஓகே, என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆள போட்டுக்கோங்க. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.